ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோவில் வந்து ஃபோட்டோகாப்பி அடிக்கும் போது வரும் ஒரு ப்ராப்ளம் வந்து ஒயிட் கலர் லைன் வரும். இந்த லைனை வந்து எப்படி சரி செய்கிறங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ப்ராப்ளம் வந்து பவுடரில் வர சின்ன சின்ன டஸ்ட்டால் வர ப்ராப்ளம் இது. இந்த ப்ராப்ளத்துக்குரிய சொல்யூஷன் வந்து 2 வகையாக செஞ்சு கொள்ளலாம். அதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த வீடியோவில் காட்டிக்கிற மாதிரி செஞ்சு கொள்ளுங்கள். இது செஞ்சதுக்கு அப்புறமும் உங்களுக்கு திரும்ப இந்த ப்ராப்ளம் வருதுன்னு சொன்னால் நீங்கள் 2வது முறையை தான் நீங்கள் கையாள வேணும். இந்த பிளேடை வந்து வெளியில் இழுத்தெடுத்துட்டு நீங்கள் ரொட்டேட் பண்ணும்போது மேக்னெட் ரோவில் அதில் இருக்கிற டஸ்ட்டுகள் வந்து உங்களோட மேக்னெட் ரோல் அப்பிடிக்கும். அதை நீங்கள் விரல்களால் கிள்ளி எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் இதில் சொல்யூஷன் வந்து நார்மலாக செஞ்சு முடிக்கலாம். 2வது முறை வந்து இந்த பவுடர்லாம் வெளியில் எடுத்துட்டு நீங்கள் ஒரு அரியால் அரிச்சிட்டு திரும்ப உள்ளுக்கு கொட்டி பாவிச்சிங்கன்னு சொன்னால் இந்த ப்ராப்ளம் இனி வேறு வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருக்கும். உங்களுக்கு ஃபோட்டோகாப்பி அடிக்கும்போது அதில் வெறும் டார்க்னஸ் காணான்னு சொன்னால் நான் காட்டிக்கிற இடத்துல இருக்கிற ஸ்க்ரூ ஒன்று இருக்கு. அந்த ஸ்க்ரூரை டைட் பண்ணி நீங்கள் சொன்னால் உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளமும் இதிலேருந்து நீங்கள் விடுபட்டு கொள்ளலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்.